ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் ஜஸ்ட் ட்ரை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ தான் மேக் பண்ண போகிறோம். அதாவது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போது மழை அதிகமாக பெஞ்சதுனால வந்துட்டு ஏரி கடவுள் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதால் நிறைய மக்களுக்கு இங்கே வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நிறைய டிராஃபிக்ஸ் ஆகிருக்கு, நிறையா வீட்டில் தண்ணி போந்திருக்கு. ஸோ அது ஒன்றதான் நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு ஏரி. ஸோ இங்கேருந்து தான் தண்ணி ஃபுல்லாக வந்துட்டு வெளியே போயிட்டுருக்கு. தண்ணி வெளியே போயிட்டுருக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு ரோட்டு வந்து டோட்டலாக அடிச்சுட்டு தான் போயிட்டுருக்கு. இப்படி தண்ணி போயிட்டுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ண முடியாது. பைக்லேயும் போக முடியாது, கார்லேயும் போக முடியாது. அதாவது ஹெவி வெஹிக்கிள்ஸ் வேணால் போகலாம் மேபி. இப்போ நான் நின்றுருக்குது பார்த்தீங்கன்னா ரோட்டில் தான். ஸோ ரோட்டில் தான் நின்றுட்டுருக்கேன். நானும் கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போக முடியும். இதுக்கு மேலே போனால் என்னைய வந்து இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முன்னாடியே தான் இருக்கேன். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். ஃபுல்லாக ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. ஓகே, இங்கேருந்து கிளம்பிட்டேன். நான் வந்துட்டு இங்கே பக்கத்தில் வந்து பெரியார் நகர்னு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த பிளேஸில் இப்போ வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏரி எப்போ நம்பினாலும் சரி, இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீட்டிலலாம் தண்ணி போந்துடும். ஸோ இங்கே மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏரி எப்போ நிறைஞ்சாலும் சரி இந்த ஏரியாவுக்கு பார்த்திங்கன்னா பாதிப்பு தான். ஆக்சுவலாக இந்த வருஷத்துலேயே பார்த்திங்கன்னா 3 டைம் வந்துட்டு ஏரி கடை விழுந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் விழுறப்போ, செகண்ட் டைம் விழுறப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக தான் போச்சு. ஆனால் இந்த டைம் வந்துட்டு தண்ணி ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. அதனால் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னா கிருஷ்ணாபுரம் ஏரியிலேருந்து வருது. ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு இந்த நந்தூர் ஏரிக்கு பார்த்தீங்கன்னா 2 இடத்துல வந்து வந்துட்டு வாட்டர் சப்ளை வருது. ஒன்று வந்துட்டு வட்டப்பாலம் டேம்னு ஒன்று இருக்குது, அங்கேருந்து வரும். இன்னொன்று வந்துட்டு கிருஷ்ணாபுரம் ஏரி நிறைஞ்சதுன்னா அங்கேருந்து வரும். ஸோ அந்த 2 இடத்துலேருந்தும் தண்ணி வரதுனால சரியான வாய்க்கால் ஃபெசிலிட்டி இல்லை. அதனால தான் பெரிய ஆகிருக்கு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் குறுகலான வாய்க்கால் தான் இருக்குது. ஸோ தண்ணி போகிற அளவுக்கு பெரிய வாய்க்கால் இல்லை. கேஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க வீட்டுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி போந்துருச்சு. ஸோ மேற்கொண்டு தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா மணல் மூட்டைகளாக இருக்குல்ல, அதை அடுக்கி வச்சுருக்காங்க. இருந்தாலுமே அவங்க வீட்டில் தண்ணி போந்துருக்கு. ஸோ அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீட்டுக்குள்ளே பாருங்கள், வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே தண்ணின்னு இருக்குது. உள்ள வரைக்கும் தண்ணின்னு இருக்குது. திங்ஸை அதுக்கு மேலே வச்சுருக்காங்க. ஸோ தண்ணி எப்போ வடின்னு தெரியல. தண்ணி ஃபுல்லாக உள்ளே போயிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கட் ரோடு தான். இந்த வேலை தண்ணி வந்துட்டுருக்கு. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு அந்த வாய்க்கால் இருக்குது. ஸோ அந்த வாய்க்காலில் வந்துட்டு தண்ணி போக முடியாமல் தண்ணி அந்த வாய்க்கால் நிறைஞ்சி தண்ணி வெளியே வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு எங்கே அந்த வாய்க்கால் இருக்குன்னு காட்டுறேன். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கேன். ஸோ அந்த ஜேசிபி வச்சு அந்த இடத்துல வந்துட்டு வாய்க்காலை வந்துட்டு கிளியர் பண்ணி விட்டுருக்காங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜேசிபி கொண்டு வந்து அந்த தண்ணி அந்த பகுதியை கொஞ்சம் வந்துட்டு அகலப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்துட்டு அந்த வாய்க்கால் தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த பைப் இருக்குல்ல, ஸோ இந்த பைப்பில் தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த பைப்பு கீழே வச்சு மேலே வந்துட்டு ரோடு போட்டாங்க. ஸோ ஒரு சின்ன பிளேஸ் தான் தண்ணி போகிறதுக்கு. அது பத்தாதனால தண்ணி வந்துட்டு மேபி ஃபுல்லாக வந்துட்டு வீட்டுக்குலாம் போயிடுச்சு. ஸோ அந்த பைப்பு வெளியே எடுத்துகிட்டு இப்போ வந்துட்டு டோட்டலாக தண்ணி வந்துட்டு ஓரளவுக்கு அகலப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ ரோடெல்லாம் வந்துட்டு உடச்சிட்டாங்க. ஸோ இதனால் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை பார்த்தாச்சு. அடுத்தது வந்துட்டு அண்ணாமலை சொல்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த பிளேஸில் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு, என்ன ப்ராப்ளம் ஆகிட்டுருக்காங்க, ஃபுல் டிராஃபிக் ஆகிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மெயினாக இந்த 2 பிளேஸ் தான். ஒன்று பெரிய நகர், இன்னொன்று வந்துட்டு அண்ணாமலை. ஸோ இந்த 2 பிளேஸ்லையுமே வந்துட்டு நமக்கு தண்ணி ரொம்ப அதிகமாக. இது கூட வந்துட்டு ஊருக்குள்ளே இருக்குது. ஸோ அது வந்துட்டு மெயின் ரோடு. ஆக்சுவலாக வந்துட்டு 5 டு பவானி ஈரோடு. ஸோ அந்த மெயின் ரோட்லேயே அந்த பிளேஸ் இருக்கனால வந்துட்டு ரொம்ப டிராஃபிக் ஆகும். ஸோ அடுத்து நம்ம அந்த பிளேஸ் போய் பார்க்கலாம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.